வெல்கம் டு எம்ஆர் சர்வீஸ் ஹோம் டெக். கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க, வாஷிங் மிஷின் ஒர்க் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க போய் பார்க்கலாம். வாஷிங் மிஷின் 6 வருஷம் ஆகுது சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், டைமர் திருப்புறேன், ரொட்டேஷனே ஆகலை. பேக் சைடு போய் சின்னாடி போய் பார்க்கலான்னு போய் பார்த்தா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மோட்டர் ரன்னிங் ஆகுது. ஆனால் கியர் பாக்ஸ் மட்டும் ரொட்டேஷனே ஆகலை. கியர் பாக்ஸில் வர சாஃப்ட் வந்து ரொம்ப டைட்டாகி பிடிச்சிக்கிச்சு. கியர் பாக்ஸில் இப்போ ரீப்ளேஸ் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். பாட்டம் சைடு பார்த்திங்கன்னா ஒரு 8 ஸ்க்ரூ இருக்கும். 8 ஸ்க்ரூ கழட்டி ரிமூவ் பண்ணியாச்சு. நடுவில் இருக்க பார்த்திங்கன்னா இந்த கீர் பாக்ஸு பாருங்கள் எந்தளவுக்கு டஸ்ட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி உள்ளே அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக இருக்கும்போது சாஃப்ட்டில் பிடிச்சிருக்கு. இது ஓவர்லோடு போடுறதுனால தான் ஆகிருக்குது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுவோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுட்லோடு ஹோஸ் பாருங்கள், ரொம்ப அவுட்லோடு ஹோஸ்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த அவுட்லோடு ஹோஸு வாஷிங் மிஷினோட ஹோஸே கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பேசன் இருக்கு இல்லைங்களா, கீழே சிங்க்கு போகும் இல்லைங்களா, அதோட ஓஸ் இது அப்படியே போட்டிருப்பாங்களான்றது. இது வாஷிங் மிஷின் ஓஸ் கிடையாது. அதையும் இப்போ மாற்றுறோம். பாருங்கள், இது கம்பெனி பேக்கிங் வேர்ல்பூலோடது. இதில் பார்த்திங்கன்னா வீலு வராது. சில மாடலில் வந்து வீலும் அந்த கீர் பாக்ஸ் செட்டோடு வரும். இந்த கம்பெனி பேக்கிங்கில் பார்த்திங்கன்னா இந்த மாடலில் அந்த வீல் வராது. அந்த வீல் சுத்தமாக க்ளீன் பண்ணி இப்போ மாற்றணும். வாங்க பார்க்கலாம். வேர்ல்பூல் 6.2 kg பல்செட்டருக்கு அடியில் இருந்துச்சு, டஸ்ட் அதிகமாக இருந்துச்சுங்க. அதுவும் க்ளீன் பண்ணியாச்சு. அது இல்லாமல் அவுட்லெட் ஓஸும் புதுசாக மாற்றியாச்சு, கம்பெனி ஓஸே மாற்றியாச்சு, கீர் பாக்ஸும் மாற்றியாச்சு. இப்போ வாங்க ரன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பல்செட்டு எப்படி வேகமாக சுற்றுது பாருங்கள். இது கீர் பாக்ஸு போனனால தான் அந்த பல்செட்டு ரொட்டேஷன் ஆகலை. ஓவர்லோடு போகிறனால தான் கீர் பாக்ஸு போயிருக்குது. கஸ்டமர்கிட்ட கேட்டேன், எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணுறேன்னு கேட்டது. நான் 2 டைம் யூஸ் பண்ணுறேங்க ஒரு நாளைக்கு அப்படி சொல்லியிருந்தாங்க. கஸ்டமர் அதனால தான் கீர் பாக்ஸ் போயிருக்கு. அது ஏன் எதனால் 2 டைம் பண்ணனால தான் கீர் பாக்ஸ் போயிருக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, கஸ்டமர் வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 வாட்டி யூஸ் பண்ணணும். 10 நிமிஷம் கேப் போட்டு யூஸ் பண்ணேன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 10 துணி 12 துணி அப்படி கணக்கு போடாமல் இவங்க 15 துணி போட்டுறாங்க. இது கண்டினியூவாக 4 நாளாக யூஸ் பண்ணது தான் கீர் பாக்ஸு போயிருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்க என்ன பண்ணணும்னா, நம்ம லோடு ரொம்ப கம்மியாக போட்டு யூஸ் பண்ணுங்க. ஒரு 10 துணி போட்டாலும் சரி, 8 துணி போட்டாலும் சரி, 4 வாட்டி யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 4 வாட்டி யூஸ் பண்ணலாம், தப்பே கிடையாது. 10 நிமிஷம் கேப் விட்டு யூஸ் பண்ணுங்கள். மிஷின் வந்து லைஃப் லாங் வரும். லாங் லைஃப் அந்த கீர் பாக்ஸு எந்த பார்ட்டுமே போகாது. மெயின்டைன் கரெக்டாக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் எப்போயுமே வருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை டச் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டே இருப்போம், பாருங்கள்.